Good evening friends, welcome to my channel Cooking and Beyond by Indu.G. இன்றைக்கி நான் என்ன காட்டுறேன்னா என்னுடைய டிஷ் வாஷிங் மிஷின் காட்டுறேன். இது வாஷ் மேக்கர். இது எப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சர்வன்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ எல்லாம் முடிஞ்சவங்க எவ்வளோ ஸ்பேர் பண்ண முடியுமோ அவங்கெல்லாம் வாங்கி வச்சுட்டா பெட்ரு. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நான் எல்லாத்தையும் நைட்டு ரவுண்ட் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ சர்வெண்ட் இருக்காங்க, இருந்தாலும் நம்ம இந்த கிளாஸ் ஐட்டம்ஸு மக்கு இந்த பீங்கான் சாமானெல்லாம் அவங்கக்கிட்ட போடுறதுக்கு இஷ்டம் கிடையாது, எல்லாத்தையும் உடச்சிட்றாங்க. ஸோ அவங்க வரலன்னா ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. நான் எவ்ரிடே நைட்டில் ஒரு ரவுண்ட் நான் போட்டுடுவேன், எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுருவேன் நைட்டில். ஸோ ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. மோர் தென் 70 to 80 பீசஸ் நான் வாஷ் பண்ணுறேன் எவ்ரி நைட். இந்த பாருங்கள், பிளேட்ஸு, கப்ஸு, ஸ்பூன்ஸ் எல்லாம் மார்னிங் எல்லாம் ரெடியாக இருக்கும். ஸோ இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல் கேட்ஜெட். எல்லாருமே வச்சுக்கலாம். அந்த காலத்தில் those who can afford should have this. Thank you.